வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள எல்லாமல்ல இயற்கையெனும் பேராற்றலை வணங்கி அப்பேராற்றலின் உண்மையை உணர்ந்து உள்ளவாறே உரைத்து உள்ளும் புறவுமாயிருந்து வழிநடத்தும் ஆசான் அவர்களை வணங்கி மனிதகுலம் உய்வதற்காக தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்து இதுவரை உலகில் கண்ட அனுபவங்களெல்லாம் நமக்களித்த யோகியர்கள், ஞானியர்கள், அறிஞர் பெருமக்கள், விஞ்ஞானியர்கள் அனைவரையும் வணங்கி இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருள் இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரம் என்ற தலைப்பை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆசான் அருள் தந்தையினுடைய அருளால் மனவளக்கலையை பெற்று அருள்நிதி என்ற அளவில் பயிற்சியை அளித்து பிரம்மஞானத்தை ஆசான் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். அந்த பிரம்மஞானத்தினுடைய இறுதியான ஒரு நிறைவான சிந்தனைத்தான் இறைநிலையே தன்மாற்றமடைந்த நீண்ட சரித்திர உண்மை. இந்த உண்மையை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டால் மனிதன் நிறைவான, முழுமையான, எல்லாவற்றிலும் ஒழுக்கமான ஒரு மனிதனாக தனக்கும் சமுதாயத்திற்கும் ஆற்ற வேண்டிய கடமையை இயற்ற முடியும். ஆகையினால் ஒவ்வொரு மனிதனும் இந்த இயற்கையின் தன்மாற்ற சரித்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இயல்பாகவே இந்த அளவில் தான் சிந்தனை இதுவரைக்கும் மனிதனுடைய வாழ்க்கை முறை உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லோரும் இயற்கையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை தெரிந்து கொள்ள பார்க்கிறோம். இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து அதனுடைய ரகசியத்தை தான் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் விஞ்ஞான உதவி இருக்குது. இந்த இயக்கத்திற்கு மூலமான இந்த பிரபஞ்ச தன்மைக்கெல்லாம் காரணமான ஒன்று எதுவோ அந்த ஒன்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் ஒவ்வொருவரும் மனதை கொண்டு ஆராய்ச்சி செய்து சிந்தனையின் உயர்வில் இந்த இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி விஞ்ஞானம் மிக சிறப்பாக வளர்ந்துள்ளது. அணு அளவுக்கு இன்று நுணுகி அதை ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஞ்ஞானம் வந்துடுச்சு. ஒவ்வொரு அணுவும் பொதுவாக துகள்களால் ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த துகள்களை பிரித்து பார்த்துருக்குறாங்க. புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான், மேலும் கருந்துளை என்று சமீப காலத்தில் விஞ்ஞானத்தில் மிக சிறந்த ஒரு மாற்றம் பெற்றிருக்கிறது. இது கருவிகளை உருவாக்குவதற்கும் பிரபஞ்சத்தில் உள்ள இயக்கத்தை மனிதனுடைய வாழ்வின் வளமாக மாற்றிக்கொள்வதற்கு எவ்வாறு சிறப்பாக பயன்பட்டிருக்குதோ அதே போல் அந்த கருவிகளை தனக்கும் பிறருக்கும் எந்த நிலையிலும் துன்பம் விளைவிக்காத அளவில் வாழ்நாள் முழுவதும் வாழ்வதற்கும் வரும் சமுதாயமும் துன்பப்படாமல் வாழ்வதற்கு வழிகாட்ட வேண்டுமெனில் இதற்கும் மேலாக இவை நான்கும் எவ்வாறு தோன்றியது, எங்கிருந்து வந்தது என்ற உண்மையை தெளிவாக தெரிந்து கொண்டால் ஒவ்வொருவரும் இந்த அணு விஞ்ஞானமும் சிறப்பாக வாழ்வின் வளமாக்கப்படும். மேலும் இயற்கையினுடைய மிகப்பெரிய உண்மையும் விளங்கி கொண்டு அப்போ இயற்கைக்கு ஒத்தபடி வாழும் ஒரு வாழ்க்கை முறை ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்துடும். அந்த வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாக தனக்கும் சமுதாயத்திற்கும் அமைதியையும் இன்பத்தையும் நல்கும். எனவே இந்த இறைநிலையை எவ்வாறு மனிதனாக வந்தது என்ற உண்மையை ஆசான் அருட்தந்தை அவர்கள் மட்டுமே தன் அகத்துணர்வால் ஆராய்ச்சியில் கண்ட உண்மை விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. அதைத்தான் நாம் இன்று சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி கண்டுபிடித்த அறிஞர் பெருமக்கள், விஞ்ஞானிகள், நியூட்டன், ஐன்ஸ்டீன், இவர்களெல்லாம் இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தன்மையை பற்றி சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க. அப்படி ஐன்ஸ்டீனுக்கு முன்னாடி வாழ்ந்த முதல் சிறந்த அணு விஞ்ஞானி நியூட்டன் அவர்கள் இந்த பிரபஞ்ச இயக்கத்தை 4ஆக பிரிக்கிறாரு. மாஸ், எனர்ஜி, ஸ்பேஸ், டைம் அப்படின்னு 4 வகையாக பிரிக்கிறார். பருப்பொருள், அதை இயக்க ஆற்றல் நிலை, அது இருக்கக்கூடிய இடம் ஸ்பேஸு, அது இயங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு டைம், இப்படி 4ஆக இந்த பிரபஞ்ச இயக்கம் முழுவதையும் அப்படித்த எந்த ஒரு பொருளையும் எடுத்துக்கிட்டாலும் அதில் என்ன இருக்குது? தோற்ற பொருள் மாஸ், அது இயங்குவதற்கான ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த ஒவ்வொரு இயக்கத்திற்கும் இன்னொரு இயக்கத்துக்கு இடைப்பட்ட ஒரு வெளி இருக்குது. எந்த ஒரு பொருளும் வெளிக்குள்ளாக ஸ்பேஸ்க்குள்ளாகத்தான் இயங்குது. மனிதனாக இருந்தாலும் பூமிக்குள்ளே தான் இருக்கிறோம், பூமியும் ஸ்பேஸ்க்குள்ளே தான் இருக்குது.
இதுபோல் அண்டசராசரத்தில் உள்ள அனைத்து கோள்களும் ஸ்பேஸுக்குள்ளே தான் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நியதி இருக்குது. இந்த ஒரு பூமி ஒரு நாளைக்கு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வரும். சூரியன் 25 நாட்களுக்கு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழும் காலம் குறிப்பிட்ட காலம். குழந்தை பருவம், அடுத்தது வாலிப பருவம், அடுத்தது நடுநிலை பருவம், அப்புறம் முதுமை என்ற நிலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு பொருளிலும் பார்த்தோம்னா இந்த 4 இருக்கும். தோற்றம் இருக்கும், அதில் ஒரு இயக்கம் இருக்கும், அதுக்குள்ளே ஒவ்வொன்றுத்துக்குள்ளே ஒரு ஸ்பேஸ் வெட்ட வெளி இருக்குது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அணுக்கும் இடையில் ஒரு வெளி இருக்குது. அவை அனைத்தும் ஒரு கால அளவில் இயங்குது என்ற உண்மையை நியூட்டன் காலத்தில் அவருடைய உள்ளுணர்வில் ஆராய்ச்சி பண்ண சிந்தனையின் விளைவாக கிடைத்த உண்மையாகும். அதற்கு அடுத்து வந்த ஒரு சிறந்த விஞ்ஞானி தான் ஐன்ஸ்டீன் என்பவர். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த 4ஐயும் இன்னும் மேலும் ஆராய்ச்சி செய்து சுருக்கி 2ஆக மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அப்போது எந்த ஒரு பொருளும் இயங்குகிறதெனில் ஆற்றல் இல்லாமல் எந்த ஒரு பொருளும் இயங்க முடியாது. அதனால் பொருள் வேறு ஆற்றல் வேறுன்னு என்ன பண்ண வேண்டியதில்லை, பிரிக்க வேண்டியதில்லை. ஸ்பேஸு டைமுன்னு சொல்கிறோம். அந்த ஸ்பேஸு தான் ஒரு நுண்ணதிர்வாக இருந்து ஒவ்வொரு பொருளினுடைய இயக்கத்தையும் கட்டுப்படுத்துது. ஆகையினால ஸ்பேஸு, டைமு, மாஸ், எனர்ஜி என்ற இந்த 4ஐயும், பொருள், இயக்கம், வெளி, காலம் என்ற 4ஐயும் மேலும் தன் நுண்ணறிவால் ஒன்றிலிருந்து தான் ஒன்று தோன்றி இருக்க முடியும். அப்படின்றதுனால எனர்ஜி வேறு இல்லை, மாஸ் வேறு இல்லை, பொருள் வேறு, இயக்கம் வேறு இல்லை. பொருளினுடைய அசைவை வச்சு தான் நம்ம இயக்கத்தை கணிக்கிறோம். அதனால் 2 தனித்தனியாக பார்க்க வேண்டாம். அதேமாதிரி ஸ்பேஸ் வேறு டைம் வேறுன்னு தனியாக பிரிக்காமல், அந்த ஸ்பேஸ் தான் நேரத்துக்குன்னு ஒரு பொருள் இல்லை, அது அந்த ஸ்பேஸே ஒரு தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நுண்ணதிர்வால், ஒரு அறிவுத்தன்மையால் அல்லது ஒரு சிறப்பு நிலையால் ஒவ்வொரு பொருளையும் என்ன பண்ணிடுதுங்க, சரியாக இயக்குகிறது. அதனால் ஸ்பேஸ் வேறு டைம் வேறுன்னு பிரிக்க வேண்டியதில்லைன்னு 2ஆக என்ன பண்ணாங்க, 4 சுருக்கினாங்க. அவர் காலத்திலேயே அவருடைய வாழ்நாள் முடிவதற்குள்ளாகவே அவரும் சொல்லிட்டு போனார், இந்த 2ம் கூட வேறு இருக்காது, 2ம் ஏதோன்னு ஒன்றிலிருந்து தான் தோன்றி இருக்க முடியும் என்று கருத்தை அவர் முன்மொழிஞ்சிட்டு போகிறாரு. அந்த ஆராய்ச்சியினுடைய சிந்தனை அவருடைய உடல் இயக்கம் காலத்தால் முதுமை அடைந்து போனாலும் அவருடைய அந்த அறிவு நுட்பம் மீண்டும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் மிக சிறந்த அளவில் மெய்ஞானத்தோடு விஞ்ஞானத்தையும் இணைத்து சிந்தனை செய்து நமக்கு ஆசான் அவர்கள் இது 2ம் வேறல்ல, 2மே ஒன்றிலிருந்து தான் தோன்றுகிறது என்பதைத்தான் இந்த இயற்கையின் தன்மாற்ற சரித்திரமாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதைத்தான் நாம் இப்போது முழுவதும் விளக்கமாக பார்க்குறோம். அப்போ இயற்கை என்பது என்னன்னு பார்த்தோம்னா, நாம் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொருவரும். இந்த உலகம் நாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே தோண்டி இருக்குது, எல்லா உயிர்களும் உருவாகிறதுக்கு முன்னாடியே தோண்டி இருக்குது. இந்த உலகத்தில் பஞ்சபூத கூட்டம் ஒரு சிறப்பு அமைப்பு அடையும் பொழுது தான் ஒரு சிற்றுயிர்கள் தோன்றி அவை பரிணமித்து இறுதியாக யார் வந்திருக்கிறோம், மனிதனாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ மனிதன் நேரடியாக இங்கே வந்துடலை. அப்போ நமக்கு முன்னாடி இந்த பூ உலகம் இருக்குது. இந்த உலகம் தோன்றியது எங்கன்னு பார்த்தோம்னா, சூரியனிலிருந்து வெடித்து சிதறிய அணுத்துகள்கள் திரட்சி பெற்று ஆங்காங்கு தொகுத்து இயங்கும் பொழுது அந்த கோள வடிவத்தை தான் நாம் கோள்கள் என்றும் சொல்கிறோம். அப்படி நமது சூரியனை சுற்றிலும் 9 கோள்கள் சுற்றி வருகின்றன. அவை உருவ அளவுக்கு தகுந்தாப்பில் மிக சிறியதாக இருப்பதெல்லாம் நாம் கோள்களாக கருதலை, எனினும் அவை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. அப்போது இந்த பூமி எங்கிருந்து தோன்றியதெனில் சூரியனிலிருந்து. அப்போ சூரியன் எங்கிருந்து தோன்றியதெனில் விஞ்ஞானம் சொல்லுது ஒரு நெபுலா என்ற ஒரு பெரிய மாபெரும் ஆற்றல் மிக்க அந்த ஹைட்ரஜன் அணுக்கள் நிரப்பப்பட்ட ஒரு கோளிலிருந்து வெடித்து சிதறும் பொழுது, ஒரு பெருவெடிப்பு ஏற்பட்ட பொழுது தான் பல கோடி துகள்களாக சிதறியது. அவை அனைத்தும் பல கோடி சூரியன்களாக இந்த பிரபஞ்சத்தில் இயங்குது. அப்படி ஒரு சூரியன் தான் நம்ம பூமி சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியன். அப்போது எல்லா சூரியன்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் தோன்றி இருக்கிறது. ஏனில் அந்த நெபுலா என்பது எங்கு தோன்றி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நெபுலாவின் கழித்து பார்த்துட்டோம். இப்போ சூரியன் இல்லைன்னா அந்த பூமி வந்திருக்க போகிறதில்ல, அந்த நெபுலா இல்லைன்னா அந்த சூரிய குடும்பமே இல்லை, பிரபஞ்ச இயக்கமே இல்லை. அப்போ அனைத்தையும் கழித்து பார்த்தோம்னா ஒன்று இருந்திருக்கும். அதுதான் ஏது, ஸ்பேஸ், வெட்டவெளி, சுத்தவெளி, அதுதான் மெய்ப்பொருள். அதை மெய்ஞானிகள் பிரம்மம் என்றும் இறைவன் என்றும் தெய்வம் என்றும் நுட்பமாக சொல்கிறாங்க. அது விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, அது ஒரு ஸ்பேஸ்ன்னு சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லாததுன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லாதது அல்ல, அதிலிருந்து தான் இவ்வளோ இயக்கம் வந்திருக்கிறது எனில் அது எல்லாம் வல்லது என்று மெய்ஞானிகள் சொல்கிறாங்க. விஞ்ஞானிகள் தோற்றம் இல்லாததுனால அது ஒன்றும் இல்லாதது, எல்லாமே கடைசியில் ஸ்பேஸுக்குள்ளே தான் அடங்குது. எத்தனையோ அலைகள் வருது, அத்தனையும் ஸ்பேஸுக்குள்ளே தான் போய் அடங்குதுன்னு கட்டாயம் என்ன பண்ணுறாங்க அறிஞர்கள் அறுதிட்டு சொல்கிறாங்க. அப்போ எந்த இயக்கமும் எவ்வளவோ
துகள்களிலிருந்து வரக்கூடிய அலைக்கதிர்கள் அனைத்தும் ஒவ்வொரு அணுவில் உள்ள மையத்தில் உள்ள கருமையத்தில் போய் பிளாக் ஹோலில் போயிட்டு எல்லாத்தையும் லயமாக்கிது. அந்த பிளாக் ஹோல் அனைத்தையும் விழுங்குகிறது என்று சமீப விஞ்ஞான நம்ம கட்டுரைகள்லாம் பார்க்கலாம். எத்தனையோ செயல்கள் நடக்குது. பல அணுக்களுடைய கரைசல், பல கோள்களுடைய கரைசல், அந்த கரைந்து போய் கடைசியில் எதுக்குள்ளே போய் அது மூழ்குது, எது உள்வாங்கிக்குதுன்னு பார்த்தோம்னா பிளாக் ஹோல்னு சொல்கிறாங்க. ஆனால் பிளாக் ஹோல் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு தோற்றமில்லாத ஒரு வெட்ட வெளி. அப்படின்னா எல்லாவற்றையும் வாங்கி கொள்கிறது எனில் அது எத்தகைய வலுவுடையதாக இருக்க முடியும்? அதைத்தான் மகரிஷி அவர்கள், இதைத்தான் இறைவன் என்றும் ஞானியர்கள் கூறினார்கள். இந்த இறைநிலை எவ்வாறு அணுவாச்சு, அணுவிலிருந்து எவ்வாறு பஞ்சபூதங்கள் தோன்றியது, அவை எவ்வாறு இந்த பூமியாக வந்தது, அதிலிருந்து எவ்வாறு மனிதனாக வந்தது என்ற தன்மையெல்லாம் யாரும் இதுவரைக்கும் உரைக்கவில்லை. அந்த ரகசியத்தை தான் மகரிஷி அவர்கள் தன் உள்ளுணர்வால், அகத்துணர்வால், அறிவை கொண்டு ஆராய்ச்சி செய்து கொடுத்துருக்குறாங்க. அந்த நிலையில் இறைநிலை என்பது 4 வகை தன்மைகளை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் 4ம் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம் அப்படின்னு குரு சொல்கிறாங்க. அப்போ எவ்வாறு அதை ஆராய்ச்சி செய்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த எல்லா பொருளும், இப்போ நாம் இருக்கக்கூடிய அந்த பூமியாக இருக்கட்டும், அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி நட்சத்திரங்கள், அண்டங்கள் அனைத்தும் இயங்கி கொண்டிருக்கிறது எனில் எங்கு இயங்குகிறது? இந்த வெட்ட வெளிக்குள்ளே தான் இயங்குது. அப்போது அந்த வெட்ட வெளிக்குள்ளேருந்து இயங்குது, இவ்வளவும் தோண்டி இருக்குதுன்னா அப்போ அது ஒன்றும் இல்லாமல் இந்த பொருள் தோண்டி இருக்க முடியுமான்னா முடியாது. அப்போது எல்லாம் வல்ல வெட்ட வெளியே என்னன்னு சொல்கிறாங்க? வற்றா இருப்பு. அது ஒரு முறை தோன்றி அதோடு விட்டுடுதா? இல்லை, தொடர்ந்து அதிலிருந்து அணுத்துகள்கள் தோன்றிக்கிட்டே இருக்குது. இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து விரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அப்போது எவ்வளோ தோன்றினாலும் அதனுடைய அளவு குறையுதான்னா குறைவுபடவே இல்லை. ஆகையினால இந்த ஸ்பேஸ் என்பது ஒரே நிலை. அந்த வெட்ட வெளியிலிருந்து பல துகள்கள் தோன்றி இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சமே இயங்கிக்கிட்டே இருக்குது. இன்னும் தோன்றிக்கொண்டே இருக்கிறது, பிரபஞ்சம் விரிஞ்சு கொண்டே இருக்கிறது. எனவே அதை வற்றா இருப்பு என்று சொல்கிறார்கள். அடுத்து இருக்கிறது பேராற்றல். எவ்வாறு பேராற்றல்னு சொல்கிறோம்? இப்போ ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட உடல் எடை இருப்போம். நம்ம கையில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தாங்கக்கூடிய பொருளை கொடுக்க முடியும். அதுக்கு மேலேயும் ஒரு பொருளை, வெயிட்டான பொருளை கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு எனக்கு 50 கிலோ எடையுள்ள ஒரு பொருளை கொடுத்தா நான் கொஞ்சம் நேரம் ரொம்ப பாதிப்படையாமல் ஒரு குறிப்பிட்ட நேரம் அதை என்னால் சுமக்க முடியும். இதுவே ஒரு 100 கிலோ கொடுத்தா என்ன பண்ண முடியும்? மிக சொற்பமான ஒரு நிமிடங்கள் தான் நான் என்ன பண்ண முடியுங்க, சுமக்க முடியும். அதுக்கு மேலே எடை அதிகமான பொருள் கொடுத்தா என்னால் சுமக்கவே முடியாது. ஒருவேளை அப்படி சுமர்ந்தால் யார் வலுவுடையவர்னு சொல்லுவாங்க? சுமக்கக்கூடிய என்னை தான் என்ன பண்ணுவாங்க? வலுவுடையதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அளவு பொருள் தன் எடைக்கு மேலான ஒரு எடையுள்ள பொருளை நாம் சுமக்கும் பொழுது அந்த சுமப்பவரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோங்க? ஆற்றல் மிக்கவர்னு சொல்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை கோடி நட்சத்திரங்கள், கோள்கள், இந்த பூமி எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை டன் வெயிட் இருக்கும் பாருங்கள். அவ்வளவும் அற்புதமாக ஒன்று கூட இயக்கம் மாறாமல், ஒரு நாள் கூட வேகமாக சுற்றலை, குறைவாக சுற்றாமல் சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்குது. ஒன்றோடு ஒன்று எங்கேயும் மோதிக்காமல் இயங்குது. எப்போ எங்கே இயங்கிக்கிட்டு இருக்குதுன்னு பார்த்தோம்னா அந்த ஸ்பேஸுக்குள்ளே தான் இயங்குது. அப்போது நாம் எவ்வாறு இந்த அளவுக்கு அதிகமான பொருளை தூக்கும் பொழுது என்னை வலிவுடையதாக கருதப்பட்டதோ அதுபோல் இந்த கோளை தாங்கக்கூடிய பொருள் எதுன்னு பார்த்தோம்னா ஸ்பேஸு தான். அப்போ அந்த ஸ்பேஸ் என்பது இந்த கோள்களையும் தாண்டிலும் என்னவாக இருக்கணுங்க? பேராற்றலுடையதாகத்தான் இருக்கணும். அப்போது ஸ்பேஸ் என்பது அதனுடைய தன்மை பேராற்றல் என்று வழங்கப்படுகிறது. அப்போது இந்த இயற்கைக்கு என்ன தன்மை இருக்குதுங்க? பேராற்றல் உடையது. அதனால தான் இந்த ஒரு கோள் மட்டும் இல்லை, இது போல் பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை, பூமியை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள், இதுபோல் கோடான கோடி சூரியன்கள், நட்சத்திர கூட்டம் இவ்வளவும் எங்கே மிதந்து இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஸ்பேஸ்க்குள்ளே தான். அதனால தான் அதை பேராற்றல் உடையதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பேரறிவு. பேரறிவு தன்மை அந்த ஸ்பேஸுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த எந்த பொருள் ஸ்பேஸ்லேருந்து தோன்றியதோ, எந்த பொருள் ஸ்பேஸால் அது மிதக்க விட்டு இயக்கப்படுகிறதோ அதே ஸ்பேஸு தான் அதை சீராகவும் இயக்குது. அதனால் அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? பேரறிவு. ஒவ்வொரு பொருளும் ஏற்கனவே சொன்னது போல் பூமி ஒரு நாளைக்கு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொண்டோம், வருடத்திற்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வந்து கொண்டோம். இதே போல் இந்த பூமியை சுற்றி வந்துருக்கூடிய நிலவும் 29 நாட்கள் ஒரு முறை என்ன பண்ணிகிட்டே இருக்குதுங்க? சரியாக சுற்றுது. என்றைக்கும் நேரத்தை கூட்டிக்கல. 30 நாள் 31 நாள் ஆகலை, அல்லது 28 நாளாக என்ன ஆகலைங்க? குறையல. அப்போ ஒரு நாள் கூட, ஒரு காலம் கூட மாறாமல் ஒவ்வொரு பிரபஞ்சத்தில் உள்ள பொருட்களும் சிறப்பாக இயங்குகிறது எனில் இதை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஸ்பேஸுக்குத்தான் அந்த தன்மை உடையது. அந்த தன்மையை தான் நாம் என்னன்னு சொல்கிறோங்க? பேரறிவு. இப்போ நாம் சராசரியாக ஒரு செயலையே நாள் தவறாமல் காலையில் எழுந்தால் இந்த நேரத்தில் ஒரு உடற்பயிற்சி, அடுத்தது ஒரு தவம், சீரான முறையில் உடலை தூய்மை செய்து கொள்கிறோம், அப்புறம் ஒரு
பணி என்ன கடமை இருக்குதோ அந்த கடமையை ஒழுங்காக செய்கிறோம், பிழை இல்லாமல் செய்கிறோம், தவறு இல்லாமல் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மனிதன் என்ன சொல்லுவாங்க, மிகவும் அறிவு படைத்தவன் தான் சொல்லணும். ஒரு பிழையும் இல்லாமல் குறை இல்லாமல் ஒரு மனிதன் வாழறாருன்னா அவர் என்ன பண்ணுவார், மிக சிறந்த அறிவாளி எனில். அப்போது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒரு பொருளும் ஒரு இயக்கம், நாம் எவ்வளோ தவறிடலாம். இந்த பேரறிவாளின்னு சொன்ன அறிவாளி கூட என்ன ஆகலாங்க, செயல்களில் இயக்கத்தில் மாறலாம். ஆனால் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளும் என்ன ஆகிறதவே இல்லைங்க, ஒரு காலமும் மாறுவதே கிடையாது. அப்போது ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இயக்கமும் சீராக இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் இயக்கப்படுவதால் ஸ்பேஸுக்கு என்ன தன்மை இருக்குதுங்க, பேரறிவு. ஆனால் அதில் போய் அந்த ஸ்பேஸை இந்த பொருளை எடுத்துட்டோம்னா ஏதாவது ஸ்பேஸில் தெரிய முடியுமா, தெரிஞ்சிக்க முடியாது. அதே போல் இது மிதக்க விட்டால் தானே அந்த ஸ்பேஸுக்கு ஆற்றல் இருக்குன்னு தெரியும். அதுபோல் இது சீராக இயங்கிறதுனால தான் அந்த ஸ்பேஸுக்கு என்னன்னு சொல்கிறாங்க, பேரறிவுன்னு சொல்கிறோம். அத்தனையும் எங்கிருந்து தோண்டி இருக்குது, ஸ்பேஸுக்குள்ளே, அதனால் வற்றா இருப்புன்னு சொல்கிறோம். ஆனால் அது ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது, ஒவ்வொரு கால நியதி இருக்குது. எப்படி சீராக இயங்குதோ, ஒன்றை ஒன்று மோதாமல் இயங்குதோ, அதுபோல் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தை வைத்துக் கொள்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாமரம் இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் தான் என்ன பண்ணுங்க, சரியாக காய்க்கும். ஒரு சின்ன செடியாக கொண்டு போய் அல்லது விதையாக நட்டாலும் சரி, அது முழுவதும் வளர்ந்து அந்த குறிப்பிட்ட உயரம் வந்த பிறகு தான் அது பூக்கும். அதே மாதிரி ஒரு பருவ காலத்தில் தான் என்ன பண்ணுங்க, அது பிஞ்சு விடும் அல்லது காய்க்கும், பழமாக உருவாகும். எல்லா காலத்துலேயும் அது வராது. அதுபோல் எந்த ஒரு செடியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இயக்கத்திற்கும் ஒரு துல்லிய தன்மை இருக்குது. அதைத்தான் நாம் என்ன சொல்கிறோங்க, டைம். இந்த டைம் யார் நிர்ணயிக்கிறது, எங்கிருந்து வருது, எவ்வாறு பொருட்கள் தோன்றியதோ, எவ்வாறு பொருட்கள் தாங்கப்பட்டிருக்கிறதோ, எவ்வாறு அந்த பொருட்கள் எல்லாம் இயங்குகிறதோ, அதே போல் அந்த கால நீதியும் எதிலினுடைய தன்மையாக தான் இருக்குதுங்க, ஸ்பேஸினுடைய தன்மையாக தான் இருக்குது. அதனால தான் மகரிஷி அவர்கள் அந்த வெட்டவெளி என்பது ஒன்றும் இல்லாமல், விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறோம், இந்த பொருளை வைத்துக்கொண்டு பெருமதிப்பாக இவ்வளோ உயர்ந்த கோள், இது பூமியை விட மிகப்பெரியது கோள்களிலேயே வியாழனை விட மிகப்பெரியது சூரியன் என்று இந்த பொருள்களை வைத்து ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அந்த பொருள்களை ஒப்பிட முடியாத ஸ்பேஸ் வந்துட்டு அதை என்ன சொல்கிறாங்க, அதை பற்றி ஆராய்ச்சி இதுவரைக்கும் என்ன பண்ணல, விஞ்ஞானிகள் எடுத்துக்கல. இயக்கத்தில் உள்ள பொருட்களை வைத்துக்கொண்டு நமது சூரியனுக்கும் மற்றொரு சூரியனுக்கும் இடையே உள்ள இடைவெளி, நமது பால்வழி அண்டலத்துக்கும் இன்னொரு அண்டத்துக்கும் இடையே உள்ள இடைவெளி எவ்வளோ தொலைவு இருக்குது, எவ்வாறு இயங்குகிறது, என்ன சிறப்பு இருக்கிறது என்று தோற்ற பொருட்கள், அவர்களுடைய கருவிக்கு எட்டக்கூடிய பொருட்களை தான் ஆராய்ச்சி செய்ய முடிந்ததே தவிர, அது எட்ட முடியாத ஒரு பொருளை பற்றி பெரிய ஆராய்ச்சி பண்ணல. அதை ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டாங்க, எம்டி, அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையில் எதுலேருந்து தான் அனைத்தும் தோண்டி இருக்கிறதுங்க, இந்த எம்டியிலிருந்து தான் அத்தனையும் தோண்டி இருக்குது. அதாவது வெட்ட வெளின்னு சொல்கிறாங்க, அது ஸ்பேஸ்ன்னு சொல்கிறோம் பல முறை. அப்போது இதை விஞ்ஞான கருவிகளுக்கு இது எட்டாது. மெய்ஞானிகள் தான் இந்த இயக்கத்தை எல்லாம் கழித்து இயக்கமற்ற அந்த ஸ்பேஸ் என்ற தன்மைக்கு போகும் பொழுது அதிலிருந்து தான் அணு தோன்றி இந்த அண்டங்கள் தோன்றி மிதந்து இயங்கி கொண்டிருக்கிற உண்மையை உணரும் பொழுது இந்த பேரியக்கத்திற்கு, இந்த பெருவெளிக்கு வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற வளம் 4ம் இருப்பதாக நமக்கு உணர்ந்து குரு அவர்கள் தராங்க. இது எவ்வாறு தோன்றியது என்னன்னு பார்த்தோம்னா, அந்த ஸ்பேஸ்லேருந்து தோன்றியதுன்னா எப்படி தோன்றியிருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு நிச்சயமாக எழும். எவ்வாறு தோன்றி இருக்கிறதுனா, இந்த ஸ்பேஸ் சும்மா இல்லை. அப்போ இந்த பிரபஞ்சத்தையே இயக்குது, கோள்கள் எல்லாம் இயக்குதுன்னா பிரபஞ்சம் கட்டாயம் என்னவாக இருக்கணுங்க, ஒரு அசைவு கொடுத்தா தான் ஒரு பொருள் இயங்க முடியும். இப்போ ஒரு கல் இருக்குது, அப்படியே இருந்தால் அது அசையாது. அசையக்கூடிய நான் போய் கொஞ்சம் அதை அழுத்தினா என்ன பண்ண முடியுங்க, அது நகரும். அப்படின்னா அந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை கோள்களும் இயங்குதுன்னா அந்த ஸ்பேஸு சும்மா இல்லை, மிக நுண்ணதிர்வாக இருக்கிறதுன்னு சொல்கிறாரு குரு. அப்போது இந்த வெட்டவெளி நுண்ணதிர்வாக இருக்கிறது. இப்போது பூமியினுடைய இயக்கத்தை இன்னொரு கோளுடைய இயக்கத்தோடு ஒப்பிட்டு பார்த்து, பூமி ஒரு மணிக்கு இவ்வளோ நேரத்தில் வேகத்தில் சுற்றுது, அந்த கோள் நிலவு என்பது ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுற்றுதுன்னு நம்ம என்ன பண்ண முடியுங்க, ஒரு ஒப்பிட்டு பார்க்க முடியும். ஆனால் ஸ்பேஸில் 2 ஸ்பேஸ் கிடையாது. அதனால் ஸ்பேஸ் என்ன பண்ண முடியாது, ஒப்பிடவே முடியாது. ஆனால் ஸ்பேஸுக்குள்ளே ஒரு நிச்சயம் ஒரு அசைவு இருந்தாலன்றி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தோள்கள் எந்த ஒரு பொருளும் என்ன பண்ண முடியும், இயங்கவே முடியாது. அப்போது அந்த ஸ்பேஸுக்கு ஒரு இயக்கம் இருக்குது, அதை கணிப்பதற்கு இன்னொரு ஒப்பீடு இல்லை. அதனால் உள்ள அதிர்வாக நுண்ணதிர்வாக இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஸ்பேஸ் தனது நுண் அதிர்வால், காலத்தால், எந்த காலம்னு சொல்ல இயலை, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தனக்குள்ளாகவே இருந்த நுண் அதிர்வால் அவை நொறுங்கி சிறு தூசுகளாக மாறுகிறது. அதுதான் டஸ்ட் பார்ட்டிகள்னு சொல்கிறாங்க, சிறு துகள்கள். அப்போது வெட்ட வெளியாக இருந்த அந்த ஸ்பேஸ் தனது நுண் அதிர்வால் நொறுங்கி சிறு சிறு துகள்களாக இருக்கிறது. அந்த துகள்கள் அனைத்தையும் அதே ஸ்பேஸ், நுண்ணதிர்வோடு இருக்கக்கூடிய ஸ்பேஸு அந்த துகள்களை சூழ்ந்து அழுத்துவதனால நுண் அதிர்வோடு, அந்த அதிர்வு எப்படி இருக்குன்னா
அழுத்தம் இல்லை, சூழ்ந்த அழுத்தம், அதிர்வோடு கூடிய அழுத்தம். அப்போ விட்டு விட்டு அழுத்துது. அது அந்த அழுத்தம் என்பது விட்டு விட்டு அழுத்ததுனால ஒரு அழுத்தத்திற்கும் இன்னொரு அழுத்தத்திற்கும் இடைப்பட்டது தான் நாம் என்ன சொல்கிறோம், நேரம் என்றும் அதிர்வு என்றும் சொல்கிறோம். அப்போது அந்த சுத்தவெளி நுண்ணு அதிர்வாக அதிர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த அதிர்வால் துகள்கள் தோன்றுகிறது. இப்போ துகள் தோன்றிட்ட பிறகு அந்த சுத்தவெளி அந்த துகளை என்ன பண்ணிடுதுங்க, அதே நுண்ணதிர்வோட சூழ்ந்து அழுத்துது, அதிர்வு கொடுக்குது. அப்போ அதிர்வு கொடுக்கும் பொழுது அத்துகள்கள் அந்த அதிர்வை, அந்த அழுத்தத்தை பெறும் பொழுது, அதன் மீது செலுத்தும் பொழுது அந்த துகள்களுக்கு ஒரு தன்மை ஏற்படுகிறது. அதுதான் சுழல் தன்மை. அப்போ ஒவ்வொரு துகளும் என்ன ஆகுது, சுத்தவெளியினுடைய நுண்ணதிர்வால் சுழலுகின்றது. அந்த சுழலுகின்ற துகள்களை எப்பொழுதும் ஒரு இயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது ஸ்பேஸுக்கு. என்ன, நுண்ணதிர்வு, சூழ்ந்து அழுத்தும் பேராற்றல். அப்போ அந்த சூழ்ந்து அழுத்தும் போது நுண்ணதிர்வோடு சூழ்ந்து அழுத்துவதனால இந்த வெட்டவெளி இப்போ சுழன்று கொண்டிருக்கக்கூடிய துகள் மேலும் இறைவெளியின் சூழ்ந்து அழுத்தத்தால் அதிர்வால் இயங்கும் பொழுது ஒரு உரசல் ஏற்படுகிறது. அப்படி அந்த சுழலோடு இருக்கக்கூடிய அந்த உரசல், அதிலிருந்து எழுகின்ற அலை தான் என்னதுங்க, காந்தம் என்ற ஒரு பேராற்றல்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி விஞ்ஞானத்தில் அதை அணுசக்தின்னு சொல்கிறோம். அணு என்பதோ நுண்துகள்களால் ஆக்கப்பட்டது. அப்போ ஒவ்வொரு நுண்துகளும் இயங்கிக்கிட்டு இருக்குது, அதிலிருந்து தான் காந்தம் வருது. இன்றைக்கி விஞ்ஞானத்தில் எலக்ட்ரான் சுழலும் போது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ், அப்போ எலக்ட்ரான்லேருந்து காந்த சக்தி வருதுன்னு ஈஸியாக எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் காந்தம் எப்படி உருவாகுதுன்னு யாருமே எந்த விஞ்ஞானியும் சொல்லலை. எலக்ட்ரான்லேருந்து குறிப்பிட்ட காந்தம் வரும், புரோட்டான்லேருந்து காந்தம் வரும், அந்த பூமி முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் காந்த சக்தி இருக்குது அப்படின்றத எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த காந்த சக்தியை வைத்து கொண்டு தான் நாம் இன்று தொழில்நுட்ப வளர்ச்சியில் கோள்களில் விட்டு இன்னொரு கோள்கள் சேட்டலைட்டில் போனாலும் அந்த பொருளை நம்ம என்ன பண்ணுறோங்க, தொடர்பு கொள்கிறோம். எதன் மூலமாக, காந்த ஆற்றல் மூலமாகத்தான். அப்போ அந்த காந்த ஆற்றல் எவ்வாறு தோன்றியது எனில் இந்த நிலையில் தான் தோன்றியதாக ஆசான் அவர்கள் நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ இப்போ இந்த வெட்டவெளி என்பது ஒன்றுமில்லாது இருக்குது. எந்த தோள்களும் தோன்றாத போது நாம் என்ன பண்ணுறோம், சிந்தனை பண்ணி பார்க்குறோம். எந்த பொருளும் இல்லை. அப்போ எது மட்டும்தான் இருந்திருக்கு, ஸ்பேஸ். அது தனது நுண்ண அதிர்வால் நொறுங்கி சிறு துகள்களாகிறது. அந்த துகள்கள் மீது எப்பொழுதும் இருக்கக்கூடிய இயற்கையான சக்தி சூழ்ந்தழுத்தம். அதனால் துகள் சுழலுகிறது. சுழலுகின்ற அந்த துகள் மீது எப்பொழுதும் இருக்கக்கூடிய அதே நுண்ணதிர்வு மீண்டும் ஏற்படும் பொழுது ஏற்படுகின்ற உரசல் அலையாக விரிந்து காந்தமாக மாறுகிறது. இந்த காந்த ஆற்றல் இப்போ ஒவ்வொரு துகளும் சுழலும் போது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா, இப்போ ஒரு துகள் இருக்குது, இன்னொரு துகள் இருக்குது, 2 துகள் இருக்குன்னு வைத்துக்கொள்வோம். 2 துகளிலிருந்து என்ன ஆற்றல் வருங்க, காந்த சக்தி வரும். அப்போது இந்த 2 துகள்களும் இருந்து வரக்கூடிய காந்த சக்தி இரண்டு துகள்களையும் இணைக்கவே விடாது. இதுவும் தள்ளும், அதுவும் தள்ளும். அப்போ 2 துகள்களும் அந்த சிறு டஸ்ட் பார்ட்டிகள் சொல்லக்கூடிய இறை துகள்கள், இயற்கையிலேருந்து வந்த துகள்கள் என்ன ஆகாதுங்க, இணையவே முடியாது. அப்போ இணையாமல் விலகி போயிடுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2 துகள்களையும் எங்கே இருக்குது, பெருவெளிக்குள்ளே இருக்குது. அப்போ பெருவெளி சூழ்ந்து அழுத்துவதனால் இந்த துகள்கள் என்ன பண்ண முடியாதுங்க, விலகியும் செல்ல முடியல. சூழ்ந்து அழுத்துவதனால் அந்த துகள்களை நெருக்குகிறது. துகள் சுழலும் போது வருகின்ற காந்த விளக்கு ஆற்றலால் 2 இணையவும் முடியல. அப்படி விலகவும் முடியாமல் அதே நேரம் இணங்கவும் முடியாமல் இருக்கும்பொழுது ஒவ்வொரு பொருளும் துகள்களும் தனித்து இயங்கக்கூடிய தன்மைக்கு வந்துடுது. இப்படி கோடான கோடி இறை துகள்கள் எல்லாமே இயங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது அத்தனை இறைவெளி சூழ்ந்து அழுத்தும் பொழுது இயக்க வேகத்துக்கு தகுந்தாற் போல் மிக குறைவான இருப்பதெல்லாம் ஒன்றோடு ஒன்று கொஞ்சம் நெருங்குது. மிக விரைவான விரைவு சூழல் இருக்கிறதெல்லாம் விளிம்பில் இருக்குது. இப்படி ஒரு கோடி இறை துகள்கள் சேர்ந்த ஒரு தொகுப்பு நிலையம்தான் விண் அணு என்று சொல்கிறாங்க. அந்த அணுவை தான் இன்றைக்கி விஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய அணு துகள்கள், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று சொல்வதெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு கோடி இறை துகள்கள் இயங்குகின்ற ஒரு தொகுப்பு நிகழ்ச்சி, ஒரு கொத்து நிகழ்ச்சியை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோங்க, அணு என்று சொல்கிறோம். அப்போது ஆதியில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் இறை துகளாகி அதிலிருந்து அலை உண்டாகி பல இறை துகள்கள் ஒன்றிணைந்த போது அணு உண்டாகுது. அப்போது ஒவ்வொரு துகள்களிலிருந்து காந்தம் வருதுன்னா கோடி இறை துகள்கள் சேர்ந்த அணுவிலிருந்து என்ன வருங்க, கோடி இறைத்துகளுடைய விரிவலையாக காந்தம் வெளிப்படும். அந்த காந்தத்தை தான் நாம் இன்றைக்கி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னு சொல்கிறோம். அதாவது எலக்ட்ரானிலிருந்து வெளிப்படும் காந்த ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த அணுத்துகள்கள், அப்போ இந்த விண் ஒன்று மட்டும் இருக்கும்போது அதை விண் என்று சொல்கிறோம், அல்லது ஆகாசம் என்று சொல்கிறோம். இந்த அணுவோடு இதே போல் இன்னொரு குறிப்பிட்ட அளவு கோடி விண்துகள்கள் சேர்ந்து வேகமாக இயங்கக்கூடிய இன்னொரு விண்துகளும் ஒன்றோடு ஒன்று நெருங்கி இயங்கும் பொழுது 2 விண்துகள்கள் சேரும் பொழுது மெதுவாக சுழலக்கூடிய விண்துகளை புரோட்டான் என்றும், வேகமாக சுழலக்கூடிய விண்துகளை எலக்ட்ரான் என்று சொல்கிறோம். அப்போ ஒரு புரோட்டான் ஒரு எலக்ட்ரான் சேர்ந்த இந்த 2 விண்துகளுடைய தொகுப்பை தான் நாம் என்னன்னு சொல்கிறாங்க, ஹைட்ரஜன் என்று அணு விஞ்ஞானத்தில், இன்று இருக்கக்கூடிய நவீன விஞ்ஞானத்தில் அது ஹைட்ரஜன் அணுன்னு சொல்கிறோம். இதைத்தான் மெய்ஞானிகள்
காற்று என்று சொல்கிறாங்க. அப்போ முதல்ல தோன்றியது ஆகாசம், அதுபோல் 2 ஆகாச அணுக்கள் சேர்ந்தால் அதுக்கு என்ன பேருங்க? காற்று. அதே போல் இன்னும் 8 அணுத்துகள்கள் சேர்ந்தால் அதுக்கு பேர் ஆக்சிஜன், நெருப்பு. இந்த காற்றும் இந்த ஆக்சிஜனுக்கு என்ன பேர் சொல்கிறாங்கன்னா அழுத்த காற்று. காற்று பல சேரும்பொழுது 2 சேர்ந்தால் காற்றுன்னா பல 8 சேரும்போது என்ன ஆகுதுங்க? அழுத்த காற்று. இந்த அழுத்த காற்றும் இணையும் பொழுது 2 காற்று மூலக்கூறுகள் ஹைட்ரஜன்கள் ஒரு அழுத்த காற்று சேரும் பொழுது இரண்டும் இணையும் பொழுது 2 மூலக்கூறு ஹைட்ரஜன் 1 மூலக்கூறு ஆக்சிஜன் இணையும் பொழுது உருவாகக்கூடிய அந்த இயக்கத்துக்கு பேர் நீர். அந்த நீர் மேலும் நெருங்கும் பொழுது பல அணுக்கள் ஒன்றிணையும் பொழுது பற்பல உலோகங்கள் ரசாயன பொருட்கள் தோன்றுகிறது. அவை நெருங்க கெட்டித்தன்மை அடைகிறது. அப்போது ஆகாசத்திலிருந்து காற்றிலிருந்து நெருப்பு, காற்றும் நெருப்பும் சேர்ந்து நீர் பல அணுக்கள் இணைய நீரினுடைய இறுக்கம்தான் என்ன ஆகுதுங்க? நிலம். உண்மையிலேயே பூமி முதல்ல தோண்டி இருக்கும் பொழுது வெப்பமாக தான் இருக்கும். சூரியனிலிருந்து வந்தபோது அது குறிப்பிட்ட 9 கோடி மைல்களுக்கு அப்பால் வரும்பொழுது அந்த இயற்கை சூழலுக்கு தகுந்தாவோடு குளிர்ந்திருக்கும், நீர்த்தன்மை அதிகமாக இருக்கும். மையத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு வெடித்து மேலே வரும்பொழுது நீரோடு நெருப்பு சேர்ந்தால் என்ன ஆகும்? நிச்சயமாக இறுகி பாறையாக தான் மாறும். அப்படி உருவானது தான் இந்த நிலப்பகுதி. அப்படி உருவானதில் மேலோங்கி இருப்பதை நாம் மலை என்றோம், சராசரியாக இருக்கக்கூடிய சமநிலை பகுதியை நாம் நிலம் என்றோம். அதில் ஆங்காங்கு பிற்காலத்தில் உயிர்கள் தோன்றும் பொழுது அதை வனம், இடம் என்றெல்லாம், விளைநிலம் என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். இது எதுவுமே இல்லாத இடத்த பாலை என்று சொல்கிறோம். மீதி பகுதி பெரும்பகுதி கடலால் சூழப்பட்டிருக்குது. ஆக இயற்கையில் இறைநிலையானது தனது நுண்ணதிர்வால் துகளாகி துகள் பல இணைந்து விண்ணாகி விண்கள் மேலும் செயற்கைக்கு ஏற்ப காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற தன்மையை அடைந்து அந்த நிலத்தில் அதுக்கு அடுத்த காலத்தில் எடுத்த உடனே இந்த பூமி இத்தனை 5 வகையான தன்மை, இவ்வளோ நிலப்பகுதி, இவ்வளோ நீர்ப்பகுதி, இவ்வளோ வெப்ப தன்மை என்பது வரவே இல்லை. அது ஒரு 300 கோடி ஆண்டுகள் கழித்து இந்த விஞ்ஞானம் சொல்லுகிறது பூமி தோன்றி 600 கோடி ஆண்டுகள் 6 பில்லியன் வருடங்கள் ஆகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ 300 கோடி ஆண்டுகள் கழித்து இந்த பூமியில் இயற்கையாக 5 வகை தன்மைகளும் நிலத்தினுடைய அணு கெமிக்கல் காம்போசிஷன், அதில் நீர்த்தன்மை, குறிப்பிட்ட வெப்பம், சுவாசத்துக்கான அப்போது ஆக்சிஜன் இல்லை, பெரும்பகுதி கார்பன் டை ஆக்சைடு தான், காற்றுத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய நுண்துகள்கள் அத்தனை இயங்கும் பொழுது 5ம் சேர்ந்து இயங்கும் பொழுது ஒரு அற்புதமான சுற்றோட்டம் அமைகிறது உள்ள. அந்த சுற்றோட்டம் அமைந்தால் அதை நாம் உயிரினம் சொல்கிறோம். அந்த சுற்றோட்டம் இல்லாமல் பூமியில் தண்ணி, நிலம், உள்ள மையத்தில் நெருப்பு, வெளியில் காற்று, அதுக்கு மேலே இந்த ஆகாசத்தில் பூமி சுற்றுது. ஒவ்வொன்றும் தனித்தனியாக சேர்ந்து இயங்கும் பொழுது அதை நாம் பஞ்சபூதங்கள் என்றும், அவை அனைத்தும் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒன்றினால் ஒன்று கெடாமல் ஒன்றை ஒன்று உதவி ஒரு அற்புதமான இயக்கத்தில் இயங்கும் பொழுது அதைத்தான் நாம் உயிரினம் சொல்கிறோம். அப்படித்தான் இந்த பூமி சூரியனிலிருந்து தோன்றி 300 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு 5 வகை பௌதிகமும் அன்றிருக்கக்கூடிய காற்றுத்தன்மை கார்பன் டை ஆக்சைடு உருவாகி அவை உருவான முதல் உயிரினம் தான் சிற்றுயிரினம், ஒரு நுண்ணுயிர் பாக்டீரியா. அந்த பாக்டீரியாவிலிருந்து அடுத்த காலத்துக்கு தகுந்தாற் போன்று தன்மாற்ற சரித்திரத்தில் நீருக்குள்ளே தோன்றிய அந்த உயிர்த்தன்மை அடுத்தது நிலத்தன்மைக்கும் வந்து அந்த நிலையில் மாற்றம் பெறும் பொழுது அவை தான் பூஞ்சை தன்மையை அடையுது. இது பெரிய சரித்திரம். அந்த அத்தனை உண்மையை நாம் இப்போ எடுத்துக்க முடியாது. எனினும் இந்த உயிர் எவ்வாறு தோன்றியது என்பதற்காக நாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிறோம். 5 பௌதிகமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒன்றினால் ஒன்று ஒத்தும் உதவியும் இயங்கும் பொழுது ஏற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஓட்டத்தன்மை தான் உயிரோட்டம். அந்த உயிரோட்டம் இருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு உயிரிலிருந்து அதே போன்று இன்னொரு உயிரை பரிணாமிக்கக்கூடிய அளவில் ஒரு சிறப்புத்தன்மை அடையுது. அதிலிருந்து தான் பல உயிர்கள் தோன்றுகிறது. அப்போது பாக்டீரியாவிலிருந்து அப்புறம் பூஞ்சை தன்மை அடையுது. பூஞ்சை தன்மையிலிருந்து அடுத்து தாவரத்தன்மைக்கு வருது, நீலப்பசும்பாசின்னு சொல்லுவோம். அப்புறம் தாவரத்தன்மை, தாவரத்திலிருந்து புல்லாகி அப்புறமா எவ்வளவோ வகையான எண்ணறிய கோடி எத்தனையோ லட்சம் வகை தாவர இனங்கள் பூமியில் அந்தந்த கால தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அற்புதமாக மலர்ச்சி பெற்றிருக்கிறது. அதிலிருந்து இந்த மரத்தினுடைய விதைத்தான் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது செடியாகவே மலர்ச்சி பெறுகிறது. அவ்வாறு அது மலர்ச்சி பெற வாய்ப்பு கிடைக்காத பொழுது அவ்விதையே தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பொருளும் இயக்கத்திற்கும் மையத்தில் இயங்காத வெட்டவெளி, ஒவ்வொரு பொருளை சுற்றிலும் இருக்கக்கூடிய வெட்டவெளி இரண்டினுடைய ஆற்றலால் பேரறிவும் மையம் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன வெளி சிற்றறிவும் சேர்ந்து ஒன்றை ஒன்று அங்கே இருக்கக்கூடிய அணு அமைப்பை சீரமைக்கும் பொழுது ஏற்படுகின்ற மாற்றத்தை தான் நாம் என்னன்னு சொல்கிறோம்? தன்மாற்றம். அப்போது அந்த ஒரு உயிர் ஒரு தாவரம் மலர்ச்சி பெற முடியவில்லை எனில் அதற்கு மையமாக இருக்கக்கூடிய அறிவும் சூழ்ந்திருக்கக்கூடிய பேரறிவும்
அந்த பேரறிவு ஒன்றாகவே இருக்குது. அந்த அதிர்வு உள்ளே இருக்கக்கூடிய அழுத்தமும் வெளியே இருக்கக்கூடிய அழுத்தமும் எவ்வாறாயினும் அதை என்ன மலர்ச்சி பெற செய்கிறது. அப்படி மலர்ச்சி பெறும்பொழுது தான் அந்த இடத்துல அந்த விதையே புழுவாக இன்னொரு மரமாக மலர்ச்சி பெற முடியாத பொழுது அதுவே என்னவா மாறுதுங்க, புழுவாக மாறுது. நம்ம வீட்டில் எத்தனையோ பேர் பார்க்கலாம், எத்தனையோ விதைகள் போட்டு வைப்போம். அது முளைக்காத விதை என்ன ஆகிட்டு இருக்கும், நிச்சயமாக துளையிட்டு இருக்கும். துளைக்கு காரணம் என்னென்னா அந்த விதைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், அந்த பஞ்சபூத கூட்டமைப்பு இன்னொரு உயிராக என்ன இருக்குது, மலர்ச்சி பெற்று வெளியேறுகிறது. அவ்வாறு வெளியேறுகின்ற தன்மையை தான் நாம் பரிணாமம்னு சொல்கிறோம். அப்போ புழு உண்டாகுது. அந்த புழுக்கள் அடுத்த நிலையில் பூச்சி இனமாக மாறுகிறது. அப்போ பூச்சி தன்மைக்கு அப்புறமா என்ன வருதுங்க, ஊர்வனை வருது. ஊர்வனுக்கு அப்புறமா விலங்கினங்கள் வருது. விலங்கினத்திலிருந்து தான் யார் வந்திருக்கிறோம், மனிதன் வந்திருக்கிறோம். இந்த 5 அறிவு ஜீவனுடைய தன்மையில் பார்த்தோம்னா தாவரம் என்பது தொடு உணர்ச்சி, அடுத்து இருக்கக்கூடிய புழு என்பது சுவை உணர்ச்சி. நாக்கு வந்துடுது புழுக்கு. புழுவிலிருந்து தான் அடுத்தடுத்த தன்மாத்திரத்தில் அதே நாக்கு தொடர்ந்து மனிதன் வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் ஊன், இந்த சதைப்பகுதி. அடுத்து அதிலிருந்து அது சுவையை உணர்வதற்கு, சுவை எதில் இருக்குதுன்னு பார்த்தோன்னா நீரில் இருக்குது. அழுத்தம் என்று சொல்லக்கூடிய சென்ஸு, தொடு உணர்ச்சி அதில் இருக்குன்னா அணுவில் இருக்குது. அடுத்து அதிலிருந்து வந்து தோன்றிய உணர்வு தான் என்னதுங்க, பூச்சிக்கு இருக்கிறது நுகர்தல். அப்போ மூக்கு இருக்குது. அடுத்த தன்மையில் இருக்கிறது ஊர்வன, கண்கள் தோன்றுகிறது, அது வெளிச்சத்தை நெருப்பை காண்பதற்கு. அடுத்து இருக்கிறது தான் காதுகள், அது சப்தம், ஒளி இருக்கக்கூடிய காட்டில் உள்ள சப்தத்தை உணர்வதற்கு இந்த காது தோன்றுகிறது. அப்போது பரிணாம அடிப்படையில் பார்த்தோன்னா நமக்கு அதனால் வந்ததுனால தான் நம்ம உடல் அமைப்பிலும் பாருங்கள் தோல் பெரும்பகுதி இருக்குது. அதை ஒட்டி அடுத்த நிலையில் வாய் இருக்குது, நாக்கு வாய்க்குள்ளே. அடுத்தது மூக்கு, கண்கள், காதுகள் இருக்குது. இந்த 5 அறிவு எல்லாத்துக்கும் இருக்குது. 5 என்ன பண்ணோம், தொட்டு சுவைத்து நுகர்ந்து பார்த்து கேட்க முடியும். அதுக்கு மேலாக அந்த விலங்கிலிருந்து, அந்த குரங்கிலிருந்து தான் நாம் வந்திருக்கிறோன்றது டார்வின் கான்செப்ட் படி தெரியும். அப்போ விலங்கிலிருந்து தான் யார் வராங்க, மனிதன். அப்போ மனிதனுடைய சிறப்பு என்ன இருக்குது, மூளையினுடைய மேல் பகுதி, அதுதான் அப்பர் கார்டெக்ஸ் லேயர். அந்த செரிப்ரல் லேயர் சொல்கிறாங்க, பெருமூளையினுடைய மேல் பகுதி. அதுதான் விலங்குக்கும் நமக்கு வித்தியாசமாக இருக்குது. விலங்குக்கும் மூளை இருக்குது, நமக்கும் மூளை இருக்குது. ஆனால் சிறப்புத்தன்மை எது அடைஞ்சிருக்குதுன்னா அந்த மேல் பகுதி. அந்த மேல் பகுதி தான் சிந்தித்து எத்தனையோ உண்மைகளை உணர்ந்து எல்லா வகையான ஆராய்ச்சி செய்து தன்னை பற்றி, இயற்கை பற்றி, பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி, இப்படி பல்வேறு நிலையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு காலத்தில் சிந்தனை பண்ணியிருக்கிறாங்க. அந்த சிந்தனையில் அவரவர் என்ன ஆராய்ச்சி செய்தார்களோ அதை பற்றி அறிவை உலகத்துக்கு தந்திருக்கிறாங்க. அப்போ தன்னையே ஆராய்ச்சி செய்த மனிதர்கள் மகான்களாக மாறி அவர்கள் இந்த இயற்கையை பற்றிய உண்மையை விளக்கியிருக்கிறாங்க. எனினும் இந்த அளவில் எவ்வாறு ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருள் தோன்றியது, எவ்வாறு ஒவ்வொரு பொருளும் அடுத்தடுத்த நிலையில் மனிதனாக வந்ததுன்னு யாருமே இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் எல்லாரும் இயற்கைக்குள்ளே தான் இருக்கிறோம், இயற்கையினுடைய விதிக்கு தான் உட்பட்டு இயங்கி கொண்டிருக்கிறோன்னு எல்லா விஞ்ஞானியும் சொல்கிறாங்க, மெய்ஞானியும் சொல்கிறாங்க. அப்போ இயற்கைக்கு முரணாக செய்தால் விளைவு துன்பம், இயற்கைக்கு இசைந்தவாறு வாழ்ந்தால் அது இன்பம். அப்போ மனிதன் என்பவன் இந்த அளவுக்கு அணு ஆராய்ச்சி சிந்தனைக்கு வந்த பிறகும் மேலும் இன்னும் அந்த விலங்கினத்திலேருந்து வந்த குணங்கள் அப்படியே நமக்குள்ளே என்ன ஆகிட்டே தான் இருக்குதுங்க, தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன குணம், ஒவ்வொரு ஐயறிவு ஜீவன் வரைக்கும் பாருங்கள், எந்த ஜீவனும் தனக்கு தேவையான உணவை தயாரித்து கொள்ளவே முடியாது. தாவரம் மட்டும்தான் தனக்கு தேவையான உணவை தயாரித்து கொள்ளும். மீதி 2 அறிவிலிருந்து 5 அறிவு ஜீவன் வரை வாழக்கூடிய அனைத்து ஜீவன்களும் தன் வாய்க்குள் எது அகப்படுகிறதோ அதைத்தான் உணவாக எடுத்துக்கொண்டு வாழும். அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது சில தாவரத்தை உண்ணுகின்ற உணவும் இருக்குது, உயிரினங்கள் இருக்குது. சில இன்னொரு உயிரை கொண்டு அதனுடைய வாய்க்குள் எது அகப்படுதோ அதை உண்டு வாழக்கூடிய வாழ்க்கை முறை இருக்குது. அதன் அடிப்படையில் அது இயக்க ஒழுங்குப்படி அது நீதியே அவ்வாறு வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படி செய்யும் பொழுது இப்போ தாவரத்தை உண்ணுகின்ற உணவு பெரும் துன்ப பதிவாக வரவே வராது. ஆனால் அதுக்கு அடுத்த நிலையிலிருந்து வாழக்கூடிய ஈரறிவிலிருந்து 5 அறிவு வரை வாழக்கூடிய ஜீவன்களை பிற உயிர்களை பறித்து வாழும் பொழுது நிச்சயமாக முதல்ல ஒரு உயிர் அந்த உடலை எடுத்துக்கணுன்னா முதல்ல அது என்ன ஆகணும், வதைக்கப்படணும், கட்டாயம் துன்பப்படும் அது கடிக்கும் பொழுது. அப்புறம் அது கொல்லப்பட்ட பிறகு என்ன ஆகும், அந்த உடல் அதனுடைய அனுமதியே இல்லாமல் இன்னொரு ஜீவனால் திருடப்படுது, எடுத்துக்கொள்ளப்படுது. அதுவும் இது எப்படி வாழணும் அதுபோல் வாழ பிறந்த அந்த உயிர் இன்னொரு உயிரினுடைய தேவைக்காக என்ன ஆகிடுது, உணவாக மாறி அதனுடைய வாழ்க்கையே இழக்கிறது. இது தான் எந்த தன்மையில் வருதுங்க, இந்த 5 அறிவு தன்மை வரைக்கும் இருக்குது. ஆனால் 6 அறிவு தன்மை என்ற மனிதன் வந்துட்டவன் இயற்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் ஆராய்ச்சி செய்யும் பொழுது நிலத்தை உழுது பயிராக்கி உணவை உண்ணலாம். நிலத்து உள்ளே இருக்கக்கூடிய ரசாயனங்களை வாழ்க்கை கருவியாக எத்தனையோ உலோகங்களை எடுத்து நம் தேவை கருவிகளாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு அறிவு இன்றைக்கி வளர்ந்துருந்தோம். என்ன பண்ண முடியல, விலங்கிலிருந்து நாம் மனிதன் தன்மாற்ற சரித்திரத்தில் வந்ததுனால ஏதோ யாரோ படைத்தது போன்ற அந்த கருத்துக்கள் எல்லாம் பொருத்தி பார்த்தோம்னா இந்த உண்மை விளங்காது. அப்போ ஒவ்வொன்றும் நாம் எங்கேருந்து வந்திருக்கிறோம், 5 அறிவு
பார்த்தோம்னா நம்ம குணங்களுக்கு காரணமும் அஞ்சறிவு தான். வழி வழியாக மனிதர்கள் வாழ்ந்த சமுதாயத்தை நம்ம கொடுத்த பதிவு தான் நம்ம வாழ்க்கையாக இருக்கிறோம். இதையெல்லாம் கடந்து நான் எங்கே இருக்கிறேன், எவ்வாறு இருக்கிறேன், எங்கு போக போகிறேன் என்ற அறிவில் ஒவ்வொரு மனிதனும் சிந்தனை செய்தால் இந்த இயற்கையை பற்றிய அறிவு கிடைக்கும். நாம் எங்கிருந்து தோன்றி வந்திருக்கிறோன்னு தெரியும். நம்ம இந்த உடல் மறையும் என்றும் தெரியும். அப்படின்னா நம்ம வாழற வரைக்கும் எதுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சோம்னா இந்த எல்லா இயக்கத்திற்கும் எல்லா தன்மைகளுக்கும் மூலமானது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுதான் யாருக்கும் மூலமாக இருக்குதுங்க, சிந்திக்கிற மனிதனுக்கும் மூலமாக இருக்குது. அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அனைவரும் ஒன்றிலிருந்து துகளாகி அணுவாகி காற்றாகி நெருப்பாகி நீராகி நிலமாகி பஞ்சபூதங்கள் சேர்ந்து நின்றபோது ஓர் உயிர் சிற்றுயிராகி அவை பரிணாம அடிப்படையில் இறுதியில் மனிதனாக இயங்கி கொண்டிருக்கிறது. மனிதனிடத்தில் 5 அறிவு, தொட்டு சுவைத்து நுகர்ந்து பார்த்து கேட்டு என்ற 5 அறிவு ஜீவன் உணர்வோடு என்ன உணர்வு இருக்குது, சிந்திக்கம் என்ற உணர்வு இருக்குது. அந்த சிந்தனையுடைய உயர்வு தன்னையே சிந்தித்தல், தன்னை சுற்றியுள்ள அனைத்தையும் சிந்திக்கக்கூடிய அறிவு விஞ்ஞான அறிவு. தன்னையே சிந்திக்கிற அறிவுக்கு தான் பேர் மெய்ஞான அறிவு. அந்த மெய்ஞானத்தின் முடிவு என்னங்க, ஏக பரம்பொருள் இறைவெளியே நானாக இங்கு வந்திருக்கிறது என்று உண்மை உணர்ந்தால் அப்போ எல்லா பொருளும் எங்கிருந்து தான் தோன்றி இருக்கணுங்க, இயற்கையிலிருந்து தான் தோன்றி இருக்கணும். எனில் எல்லோரும் என்றதான் ஒன்று என்ற தன்மை வந்துவிட்டால் பிறர் வளம் பறிக்காமல் பிறருடைய துன்பத்தை போக்கியும் பிறருக்கு துன்பம் தராமலும் எவ்வுயிருக்கும் துன்பம் தராமலும் 6ஆம் அறிவை கொண்டு உணவை உற்பத்தி செய்தும் பிறருக்கு அளித்தும் வாழக்கூடிய ஒரு மேன்மை வரும். தன்னை அறிந்து இந்த உடல் கரைந்தாலும் நான் இருக்கக்கூடிய ஒரு வெட்டவெளி என்றுமே மறைய போகிறதே அல்ல. அனைத்து தோற்ற பொருட்களும் மறையும். அப்போ இயங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் மறையக்கூடியது எனில் இந்த உடலும் மறையும். அதற்குள்ளாக நான் தெரிந்து கொள்ள வேண்டியது எனில் நான் என்றும் மாறாத ஒரு வெட்டவெளி என்ற ஒரு தன்மையை ஒவ்வொருவருடைய மனமும் உள்முகமாக உணரும் பொழுது இந்த மனமாக வந்த சரித்திர உண்மை ஆதி முதற்கொண்டு உயிரற்ற பொருட்கள் முதல் அப்புறம் உயிருள்ள தன்மையாக வந்து மனமாக இயக்கக்கூடிய சிறப்பு வரை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு உணர்ந்து வாழும் பொழுது இந்த வாழ்க்கை தனக்கும் பிறருக்கும் சிறப்பாக இருக்கும். இந்த உண்மையைத்தான் மகரிஷி அவர்கள் பிரம்ம ஞானமாக, தன்னையே அறிந்த ஞானமாக, தன் யார் என்று தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த இயற்கையே நானாக இருக்கிறது, இந்த இயற்கையே அனைத்துமாக இருக்கிறது, அந்த இயற்கையிலிருந்து தான் நான் என்ற தன்மை இங்கு மனமாக இயங்குகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளும் பொழுது எல்லோரிடத்திலும் அன்பும் கருணையும் ஓங்கும். எல்லாரிடத்திலையும் துன்பம் போக்கும் என்ற கருணை தன்மை நமக்குள்ளே வந்துவிடும். இந்த உண்மையை அனைவரும் உணர வேண்டும் என்ற நோக்கில் தான் ஆசான் தான் கண்ட அனைத்து இந்த ரகசிய தன்மை, இது ரகசியமாக இது வரைக்கும் உலகத்தில் இருக்கிற தன்மையெல்லாம் வெளிப்படையாக்கி பிரம்ம ஞானமாக வழங்கியிருக்கிறாங்க. இதுவே இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரமாகும். இவ்வுண்மையை ஒவ்வொரு மனிதனும், உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் உணரக்கூடியது, உணர வேண்டியது. அதை உணர்ந்து நல்ல நிறைவான மனிதனாக, அறிவில் முழுமை பெற்ற மனிதனாக வாழ்வோம் என்று கூறி எல்லாம் வல்ல இறையருளையும் குருவையும் வணங்கி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி.